ஹலோ எம்என் ஸ்குவாட்ஸ். எம்என் ஸ்குவாட் அப்படின்னா என்னோடய பேர் முருகன். ஸோ எம்என் அப்படின்னு ஷார்ட்டாக வச்சுக்கிறேன். ஸோ என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா முருகன். என்னோடய யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா முருகன் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதோ ஸோ அதெல்லாம் நான் வீடியோ ஷூட் பண்ணி சோஷியல் மீடியாவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் முருகன் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஊர் மலையில் ட்ரெக்கிங் போகிறேன். ஸோ எங்கள் ஊர் மலையில் போய் ஏறி சுற்றி பார்க்க போகிறேன். ரொம்ப நாளாச்சு சுற்றி பார்த்து. ஸோ அதெல்லாம் நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகிறேன். அவங்களாம் அங்கே போய்ட்டுருக்காங்க. ஸோ அங்கே போய் காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ட்ரெக்கிங் போகக்கூடிய மலையோட வியூ காமிக்கிறேன். ஸோ எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரை சுற்றிலும் மலையாகவே இருக்கும். ஸோ அந்த வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய சொந்த ஊரில் நம்ம வாழ்கிற இடத்துல கண்டிப்பாக ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும். ஸோ எனக்கு பிடிச்சது என்னென்னா எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எங்கள் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மலைகள் தான். என்னென்ன எங்கள் ஊர் மலைகள் இருக்குது அப்படின்றத நான் காமிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து மலை ஏற போகிறோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? மலை ஏற போகிறோம். ஹாய் நண்பர்களே, வணக்கம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்ல இடமா பாருங்கடா. மூச்சு வாங்குது பயங்கரமாக. ஆமாம், இதில் பாதை இருக்க மாதிரி தான் தோணுது. அந்த பேக்கில் தான் எங்களுக்கு தேவையான தண்ணி, சாப்பாடு எல்லாமே இருக்குது. மாமா அப்படியே கெத்தா ஒன்று போடுங்க. அதாங்கம்மா. மாமா நீங்கள் என்ன அப்படி வாயை கடிச்சிக்கிட்டீங்க? வாங்கம்மா. என்னம்மா சொன்னா அங்கேயே எடுத்தாலும் வாங்கிக்கிங்கப்பா. முருகலை காமுன்றியா? இப்போதைக்கு அந்த ஃபோட்டோஸாக தெரியாதுடா, ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கலாம், செம்மையாக இருக்கும். நாங்கள் கொரோனா டயத்தில் எடுத்த ஃபோட்டோன்னு அப்படியே இருக்குது. ஸோ நம்ம டீமில் போயிட்டுருக்காங்க. நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ பயங்கர மூச்சு வாங்குது. இப்போ நம்ம மலையோட பகுதி தூரத்துக்கு உயரத்துக்கு வந்துட்டோம். எனக்கு பயங்கர மூச்சு வாங்குது. ஆனால் எங்கள் டீமில் இருக்கவங்கெல்லாம் பயங்கரமாக ஏறிட்டுருக்காங்க. ஏமா கால் சரிக்கிடுச்சு. இங்கே பாருங்கள், ஆடெல்லாம் இங்கே இருக்குது. சரி விட்டுருச்சு. இந்த இதுக்கெல்லாம் பயங்கரமாக பாம்புகள் இருந்தாலும் இருக்கும். நம்ம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரையும் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. பாருங்கள் எவ்வளோ சிக்கல்கள் இருக்குண்ணே. இல்லை நிறைய செடி கொடியெல்லாம் வளர்ந்து ஏற முடிய அளவுக்கு பாதை இருக்குது. இதில் எப்படி நம்ம ஏறுறது? அது நேரம் ஏறுறோம். நேரம் ஏறு. ஸோ இந்த புதறிட்டு நிற்கவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் நிற்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள் கொஞ்சம். ஏன்னா இந்த இடத்துல பயங்கர புதராக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலையோட அரை பகுதிக்கு வந்துட்டோம், அரை உச்சிக்கு வந்துட்டோம். இந்த பொந்துக்கள் என்னமோ இருந்துச்சு, ஆனால் நாங்கள் பார்க்கும்போது ஓடி போயிடுச்சு. அதெல்லாம் பாருங்கள், மேலே போயிட்டாங்க. இதில் ஏறுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அட்டைப்பூச்சிரா வா. டீ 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 அதான்
கைஸ் இந்த அட்டைப்பூச்சி பாருங்கள். ஐயோ இது பார்க்கும்போது ஐயோ அப்பா கை காலம் ஒரு மாதிரியே இருக்குது. ஏம்மா ஓடிடணும். ஏறுறதை விட இறங்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குண்டா. ஈஸியாக இறங்கிடலாம்டா. ஏம்மா ஆத்தாடியத்தா இந்த அப்பாடி முருகன் காட்ட பாருங்க, பக்காவாக இருக்கும். பயங்கரமாக இருக்கு. அப்படியே பாருங்க, பயங்கரமாக இருக்குங்க காடு. மலையில வியூ பார்க்கும்போது பயங்கரமாக இருக்குது. மிகவே பெரிய போய் நேரம் செங்குத்தாக ஏறணும். இன்னும் மேலே போகணுங்க சார். நீங்கள் டீமோட வழி நடத்தி பேக் போட்டு வர பாருங்கள். அது சொல்லடா இதில் போடா, அங்கே போடுறா, இதில் போய் வழிகாட்டி கீழே மூஞ்சியை கிழிச்சிருச்சுங்க. இப்போ உங்கள் போகலாம். யாருங்க மூஞ்சி கிழிச்சது? எனக்குங்க இந்த மாதிரி இவ்வளோ ஒரு கோடு. சரி குறுக்காட்டம். இப்போ இந்த பாதை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள் இந்த பாதை இப்படி இந்த கண்ணுக்கிற பாருங்கள். நம்ம வந்து இப்போ இந்த பாதையில் ஏறணும். நீங்கள் பாருங்கள். நான் அட்டைப்பூச்சி இருக்க பக்கமே போக மாட்டேன். எனக்கு அட்டைப்பூச்சி தான் பயம். எனக்கு அட்டைப்பூச்சி நான் எதை கண்டு வேணால் பயப்படாமல் இருப்பேன்டா. ஆனால் அட்டைப்பூச்சி மட்டும் பார்த்துட்டேன் அங்கேயே செத்துருவேன். இப்போயே அட்டைப்பூச்சியா? இங்கே பாருங்களேன், இது இடம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது என்ன இருக்கும்? ஓப்பன் ஆகுதுல ஆள் மக்கியாக இப்போ நம்ம மலையோட பகுதி உச்சக்கட்டத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்க, சேட் எடுக்காத, என்ன மட்டுமே எடு. லுக் அட் மீ. கை காமிக்கிற மாதிரி இருறா. கை காய்க்கிறதே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து காட்டுறா, அது மாதிரி எடுக்கணும்னு சொல்லி பழைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து. கைஸ், ஏலாமரி சூர்யா யூஸ் பண்ண குச்சி எது தெரியுமா? இங்கே தான், இதுதான் ஏலாமரி படத்தில் சூர்யா யூஸ் பண்ண குச்சி. அந்த ஊனி நடந்து வருவார்ல போய் தருமார், அந்த குச்சி. அப்படியே போ வாங்க கைஸ், அப்படியே பாருங்களா பாருங்க கைஸ். வெரி வீடியோ அப்படியே பிடிச்சா அப்படியே மட்டும் போடுறா. இப்படியே வா. ஓகே கைஸ், அப்படியே போயின்னே இருப்போம் கைஸ். முன்னாடி 2 டியோ விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்கள பிடிக்கணும். போங்க கைஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையோட எண்டுக்கு வந்து விட்டாச்சு. டாப்புக்கு வந்தாச்சு. கைஸ் பாருங்க, 2 டியோ பங்கமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை வந்து விட்டாச்சு. ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த கொடி விட்டு போனோம். சிலாதா நம்ம ஊன்னா குளியடா செட் இது. இங்கே மலையில் குரங்கெல்லாம் வாழும் போல் இருக்குங்க. வர குரங்கோட சாணமா? குரங்கோட எச்சல். முருகல் என்ன போட்ட போடு. முருகல் நான் அந்த மரத்து மேலே ஏறி நிற்கிறேன். பெரிய கல் சாஞ்சிடாது இல்லை. நாங்கள் மலை உச்சிக்கு வந்துட்டோம். இந்த மரத்தில் பாருங்க இன்னொரு குரங்கு இருக்கு. என்னடா ஃபோட்டோன்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டீங்க, ஃபோட்டோ எடுக்க சொல்லிட்டு. ஹே பிரபு, हे प्रभु, अरे कृष्ण जवांदा मीरा मारा मुदा गिदा बदा मुरुगल हल
ஏய் வாங்கடா கீழ போ. பிஸ்கட் பேப்பர் எடுத்து போடுப்பா. வீட்டுக்கு. ஏய் பிஸ்கட் பேப்பர்ல எடு இங்க இருக்கு. பிஸ்கட் மேரி கோல்ட் கொண்டாந்து டைம் பண்ணியாச்சு அவ்வளவுதானே. என்ன பெருமாள் கைஸ் நாங்கள் இப்போ மலை உச்சிக்கு வந்துட்டோம். அந்த பள்ளத்துக்கு நேரா மேலால. வால்பாறை வவா கூட. நெடும்பாறை. நெடும்பாறை வவா கூட எங்க இருக்குது? வவா கூட அந்த மொடக்குல இருக்கு. அங்க இருக்க செங்கல் சூளை. நேரா மேல போடு. இப்போ நாங்கள் மலை உச்சிக்கு வந்துட்டோம். செம்மையாக இருக்குது வியூ எல்லாம். கெடக்கல் கீழ தான் இருக்கு பெருமாள் பாதம். வந்துட்டு ரெஸ்ட் எடுத்து தண்ணி குடிச்சிட்டு பிஸ்கட் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த மலை இருக்குல்ல அதை தாண்டி அங்கிட்டு இருக்குது கடை. இந்த மரம் என்ன மரம்? இந்த மரத்துக்கு பக்கத்துல என்ன ஃபோட்டோ நான் அப்பவே சொன்னேன் ஊத்து பாக்கி நேரா மேல போனா ஈஸியா போயிடலாம். பாதை எப்படி இருக்கு வந்துக்கலாம். இந்த ஃப்ரெண்டுக்கு நல்லா சரியில்லை அதெல்லாம் பேக் கடக்கல் ஓட இருக்கலாம். பாதை போவோம். தனக்கு ரெட்டு கரெக்ட் கிட்டும். மண்டை அடிக்காதயா. வா மச்சான் குளிப்பி. ஒத்து விட்றா. டேய் அட்லீஸ்ட் சந்தாலாரி வாட்டுறோம்டா. அது எங்க இருக்குன்னு தெரியாம குத்துறீ வலிக்குமா வலிக்காதா? இல்ல கிஷோர் இந்த மண்டல அடிக்குது வலிக்குமா? தங்கச்சி புருஷனுக்கு வலிக்குமா வலிக்காதா? எனக்கு தான்டா வலிக்கும். ஏய் எங்கடா போறீங்க எல்லாம்? அம்மா ஏய் இதுல கீழே வந்து போறானே. எங்கடா போறீங்க எல்லாம்? அந்த வெள்ளக்கலுக்கு அங்கிட்டு இல்ல. இங்க அந்த பழத்துல ஃப்ரெண்ட்ஸ் எங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே போறதுக்கு. ஆனா எங்க போறேன்னு தெரியலப்பா. அப்படியே மாண்டி போய் அப்படியே கலக்கி போயிட்டு வருவோம். கலக்கி போறாங்க அப்பா சரி எவ்வளோ ஒரு பாடு போங்கப்பா. வண்டிங்க பாருங்க. கிருஷ்ண ஜோகந்தா பீதா பீதா முருகலே வீடியோ எடுத்தாங்க. பைத்தியம் முடிச்சு. சக்கம்மா காளியம்மா பாமா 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 பேக்கப்ஸ். ஏய் வாங்க போலாம். ஏ முருகம்ல வர்ற ஆளு முருகம்ல இதெல்லாம் சுண்டக்காவோட பூதானே. ஏய் நேத்து வந்து ஆடு புழுக்க ஓட்டிருக்கீங்க. கிருஷ்ண ஜோந்தா பீதா மலை பீதா. இவங்கடா இவன் பெரிய எல்லாம் குறஞ்சே நின்னுவான் போல. உன் மந்திரத்தை சொல்லு. உன் மந்திரத்தை சொல்லு. நான் போய் வீட்ல வர சக்கம்மா காளியம்மா வாமா நீமா பாமா மாமா மாமா. பிரணாமா உங்க மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அரே கிருஷ்ண ஜோந்தா பீதா மலா பீதா. ஏய் முருகம்ல ஏய் என்னடா பண்றீங்க இவ்வளவு நேரமா? கொட்டை எப்படிங்கிட்டு இருக்கான்? கொட்டையா? சுண்டைக்காய் தான் கொட்டைன்றீங்களா? இந்த சுண்டைக்காய் எதுக்கா போடுங்க? கெட்டாத பேசாம சொல்கிறேன். கிருஷ்ண ஜோந்தா பி மதா பிதா அங்கே தேக்கப்ஸு கல்ல விட்டுறாங்க. தேக்கப்ஸு ஒரு பாட்டில் சுண்டைக்காய் ஃபில் பண்ணிட்டாங்க. ஒரு பாட்டில் சுண்டக்காய் தருவணும் கண்ணில் நினச்சிடாதீங்க மனசில். தலை எதுக்கு தலை பிடிங்கிறீங்க? தலையை தெளிவாக சொல்லுவாப்புல. தலை நீ சொல்லு தலை. இல்லைங்க இது வந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்க. உடம்புக்கா உடம்புக்குங்க நல்லதுங்க. அதுக்காண்டி எங்க அது என்ன காமி பாருங்க. இது பேர் என்ன? சுண்டக்காங்க. இது பேர் தான் சுண்டைக்காயாமா. இது பேர் தான் சுண்டக்காங்க. இருங்கன்னு சொல்லியே ஒரு வாட்டர் கேன் பறிச்சாச்சு சுண்டக்காய். இந்த சுண்டைக்காய் வந்து இதுதான் பூ. இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூலேருந்து தான் வரும். நம்ம எல்லாத்தையும் தெரியும். தெரியாமல் இல்லை எல்லாத்துக்கும் தெரியும் தான் சொல்கிறேன். இங்கே ரெண்டு பூ நல்லா இருக்குங்க. வெட்டி விளக்காத சட்டி ரெண்டு சுண்டைக்காய் இந்த பூலேருந்து தான் வருது. பூ காயாகும் காய் கனியாகும் அப்படின்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ வரீங்களா போனாங்க. கிருஷ்ண ஜோந்தா இவர் தான் எங்கள் குரூப்போட லீட்ரு. எங்கள் எல்லாத்தையும் கூட்டி போகிறாப்புல. எங்கள் ஃபுட்டெல்லாம் அந்த பேக்கில் தான் இருக்குது. அவர் தான் சமைப்பாப்புல. தலை என்ன பிரச்சனை இருக்கீங்க? பறிக்க வேண்டியதான். உங்களுக்கு ஒரு எண்டே கிடையாதா? எண்டு இல்லைதா சொல்லு செத்தாதான் எண்டு. செத்தாதான் எண்டு. ஆமாம் தலை சிரிச்சினே காவல. இப்போ வரீங்களா? ஆ இருடா ரொம்ப பயப்படுறா. பேசி இப்போ நாங்கள் மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே இறங்கலாம் நான் வேறு பக்கம் போகிறோம். பயங்கரமாக இருக்கு. சாமியோ கேஸ் இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னடா பிரபு? ஏய் கிருஷ்ண ஜோந்தா அட்டைப்பூச்சி பார்த்தா எனக்கு பயம். சாமி இதே சின்ன மேடம் என்னமா சொல்லுவாள்?
இப்போ பாருங்க இந்த கல் அடிக்கிருக்காங்க, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஏதோ எங்கள் டீமேட்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் ப்ரோ ப்ரோ பக்கத்தில் அது ஏதோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் போ ப்ரோ பக்கத்தில் போ ப்ரோ பக்கத்தில் அந்த பக்கத்தில் போய் பாருங்க. ஸோ இது என்னன்னு தெரியாது. பக்கத்தில் போய் காமி. சாமி மாதிரி கல் அடிக்கிறாங்க, விளக்கல் மாதிரி போடுறான்டா. எங்கடா விளக்கல்? விளக்குகள் நினைக்கிறேன் அந்த உள்ளார. ஆமாடா அது பாரு அந்த கல் போடுறா. ஏதோ ஒரு விளக்குகள் தான் சாமி இருக்கானா இங்கே, ஏதோ ஒரு சாமி. சரி போங்க போ. ஏதோ ஒரு சாமி இருக்கா? எங்கிட்டா போறீங்க? ஏய் இப்போ இப்போ அங்கேருந்து பதில் போக வேண்டியதாடா. இப்போ அப்புறம் எங்கிட்ட போகலான்னு இருக்கீங்க? அப்படியே போவாமியாப்பா. நீ போயா அங்கிட்ட போய் ஏதாவது சுற்றி பார்ப்போம் வேற இடம் போவாமியா. அட்டைப்பூச்சி புண்டியா கையில் கட்டி கொடுக்குறேன். பிரபு எடுத்துக்காங்க. அரே கிருஷ்ண ஜான் ஏய் அட்டைப்பூச்சியெல்லாம் மேலே தள்ளி விடாரா, வந்து அடிச்சு விடுவோம்டா. நீங்கள் அட்டைப்பூச்சி பார்த்தாலே பயம். நான் அட்டைப்பூச்சியை பார்த்தாலே பயந்து சுற்றுருவேன். கிருஷ்ண ஜாந்தா பி மதா கிருஷ்ண ஜாந்தா பி மதா பிதா. டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? பாதை இல்லா இடத்துக்கு கூட்டி போகிறான்டா. டேய் போடாப்பா. ஏன்டா டேய் இந்த புதைக்கலை கூட்டி போகிறீங்களாடா? ஏய் அப்படியே மேலே ஏறலடா. நீ ஒரு ஆளுன்னு உன் பேச்சை நம்பி வந்துட்டு இருக்காங்க பாரு, இன்னும் 4 பேர். போனேராக வருது இந்த லட்சணத்தில் உனக்கு. எனக்கு அட்டைப்பூச்சி பார்த்தாலே பயமாக இருக்குடா. டேய் ஹலோ பாரு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவன் அட்டைப்பூச்சி பக்கத்தில் போய் கை விட்டு போ குறைக்கிட்டு இருக்கான். இந்த இதை தொடையும் ப்ரோ இங்கே தொடுறான். தொடாராடி. ஏன் கிருஷ்ண ஜாந்தா பிதா. ஏய் ஏதாவது நல்ல பாதையில் கூட்டி போங்கடா. டேய் ஏதோ காலெல்லாம் அரிக்குதுடா. இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குது, பயங்கர புதையாக இருக்குது. நாங்கள் இங்கே மலையில் மேலே வச்சு வைக்கோம் ப்ரோ. பயங்கர புதை எல்லா இடமும். ஏன்னா நீ இப்போ இது எனக்கு அட்டைப்பூச்சினாலே பயங்கர தெரிஞ்சுக்கிட்டு என்ன பயங்கரம் அம்பளுக்குறானுங்க. அட்டைப்பூச்சி இருக்குன்னு சொல்லிடுறேன். ஏய் தள்ளு, நான் போய்க்கிறேன், நான் அவனுக்கு கூட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் ரொம்ப பயங்கரமான இடமா இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இங்கே பாதையே இல்லை, எல்லாமே அடர்ந்த செடிகளாகவே இருக்குது இந்த இடம் ஃபுல்லாக. ஏன்னா இந்த இடம்லாம் யாரும் வந்ததில்லை போல் இருக்குது. இங்கே பாருங்கள், கால் வைக்கிற இடம்லாம் பயங்கரமாக புதராகவே இருக்குது. இவங்க 2 பேருமே என்னை ரொம்ப பயமுறுத்துறாங்கப்பா. இவங்க 2 பேரும் கீழே வரட்டும், நான் வச்சுக்கிறேன். டேய் போடா. ஏய் வண்டு அடி வாங்கி சுற்றி போயிடும், லாடாத. அட்டைப்பூச்சிக்கு முன்னே அடி வாங்கிடா. பாதையே எல்லா இடத்துக்கு கூட்டி வந்துட்டீங்களாடா பயங்கரமா. அங்கே ஒரு அட்டைப்பூச்சி. இப்போ நாங்கள் பாதை எங்கே இருக்குன்னே தெரியாமல் நின்றுட்டுருக்கோம். இதில் ஒருத்தன் ஃபோன் வேறு பேசிகிட்டு இருக்கேன். முன்னாடி கூட்டிட்டு போங்க. சொல்லியா டேய் பேசாமல் வாங்குற சுற்றி அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கிட்டு இருந்து இறங்குவோம்டா. பாதையே இல்லையடா. பார்க்குறத பாரு. ரெண்டு வீரர்களும் இறங்குறாருங்க. வீரன்லாம் கிடையாதாங்க, சென்னை சல்லிப்பல். எனக்கு இது மாதிரி அட்டைப்பூச்சிங்களை கண்டாலே பயம் ஆட்டோமேட்டிக்காக வருது, என்னன்னு தெரியலடா. பாதை இருக்கான், வா போகிறான் பாரு. ஏ சாணியே. ஏய் யூ அம்மே அட்டைப்பூச்சிடா எல்லாமே. என்னடா இல்லை உள்ள வச்சுட்டு போடா. இல்லை எங்கே இறங்குறது? எப்போ காலெல்லாம் பின்னுதுடா பயங்கரமாக செடியெல்லாம். இதில் இந்த அட்டைப்பூச்சி வேற சனியை இது வேற குறுக்க வந்து பயமுறுத்து நம்மளை அட்டைப்பூச்சியெல்லாம். ஏய்
अरे कृष्ण जोंदा पी मदा पी வாடா ए प्रभु ஹே பிரபு अरे हरिश्चंद्र சரி அப்படி வேணா அப்படியே மிருக மடத்தில் ஹீரோ மாதிரி வர பத்தியா இல்லையா? இதில் போடா நீங்கள் போங்க தனி வழி நான் போய் ஆனால் நல்லா இருந்துச்சு இந்த ட்ரெக்கிங். எனக்கும் பின்னாடி ஒருத்தர் வர்றான் பாருங்க, அவன் எங்கே ஆளே காணோம். இப்படி பார்த்தா தெரியும் வர்றான் பார்த்தீங்களா. எல்லாத்துக்கும் லாஸ்ட்டாக வரேன். ஆ முள்ளு குத்திருச்சுடா காலில். என்னடா முள் இது, காலில் குத்திருச்சுடா. காலில் முள்ளு குத்து வாங்கி எங்கிட்டா போனீங்க டே? பரவாயில்ல, இந்த பாதையாவது நல்லா இருக்கடா டே. பாதையே இல்லை இடத்துக்கெல்லாம் கூட்டி போனீங்களாடா. மலைக்கீழே வந்துட்டோமா? முள்ளு குத்துன்னு வலிக்கிறாரு. என்னடா முள்ளு, கருவ முள்ளோட பயங்கரமாக இருக்குடா அந்த முள்ளோட எஃபெக்ட் குத்துனது. என்ன உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு போனால் பொறுமையா. अरे कृष्ण जोंदा पी मदा पीरा மறக்கண்டா மாப்ள யூடியூப். இங்கே போகிற ரத்தம் வருதுடா முள்ளு குத்தி. பேக்கு காணா பங்கு தண்ணி கொடு. அவங்களாம் குடிச்சிட்டாங்க, நானும் கருவை குடிக்கல. கருவை குடிச்சிட்டேன் நான். எங்க ரத்தம் வருதுடா. நான் குடிக்கல புண்டா இடமே கிடையாதுடா. அடுத்து போதே குச்சிட்டு நாங்க எப்படி வந்தோம் நீங்க? நீங்க அண்ணா வந்தீங்க மறக்கண்டா யூடியூப் மாப்ள. ஏய் ஏன் மாட்டிருக்கேன்றாது டேய். அது கொடுங்க. அது குடிச்சிருச்சு பங்கு. எத்தனை நாங்க வந்து அங்க குடிக்கவே இல்லை பங்கு. 2 வாட்டர் கேன்டா குடிங்கடா. அந்த வாட்டர் ரூபா போறாப்ல தண்ணி நீங்க. அத குடிங்கம்மா. அது குடிச்சு குடுவாமா. எனக்கு ஒரு ஆளுக்கு 3 வாட்டர். தானே எனக்கே மச்சனுக்கு ஒரு வாட்டர். சரி இது நான் பாத்துக்கறேன். வாயலாம் கொப்பிக்கா. மச்சா விளையாட்டு பண்ணாதா? யோ என்னையா நீ இப்படி இருக்கற? யோ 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 ஏய் 2 பேரும் குடிக்க தண்ணில வாய் குப்பிக்கிறீங்களாடா? அதுக்கு தண்ணியே குடிக்க கூடாது. குடிச்சிட்டு குடியா டக்குனு வீட்டுக்கு தான்டா போறீங்க. நீ வேறங்க போறீங்களா? அப்ப நீ எங்க போற? நான் வீட்டுக்கு போறேன். அப்பா குடியா நீ தண்ணி. வீட்டுக்கு போனா எங்க பிளான் என்ன? அப்படியே தூக்கி விட்டு விட்டுறோம். क्या हुआ ना கிட்டுறோம். யோ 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 இந்தரியா குடியா. என்னடா பண்றான் அவன்? போ வாரடி. क्या हुआ ஏப்பா? தண்ணியை குடுடா டேய். போடா எனக்கு வீட்டுக்கு போறோம்டா. நீ இதுக்கு மேல விட்டுற ஆளுங்க நான் மிஸ் ஆயிரடா உங்கள்ட்ட இருந்து. போது வந்ததுக்கு இதை தண்ணி பிள்ளை. அது எவனும் ஜாஸ்திடா போகுதுடா. இந்த நீயே குடியா சாமி. क्या हुआ? ஸ்நாக்ஸ் விளாடுங்க. क्या हुआ? நான் கம்பெனியில் கொடுத்த பூரி. எனக்கு பிஸ்கட். யோ மாமா குடியா. எங்க ஏன் பிஸ்கட் காட்டுவியே? ஏய் எந்தி காட்டியா காட்டியா. புடிங்கிட்டு போகலாம் பார்த்தீங்களா, கொன்றி மத்துக்க. நான் 10 பிஸ்கட் போட்டேன். மாமுவை பாரு செக்ஸ் ஃபிகர் தான் தள்ளிக்கு அவங்க நின்றாங்க. பிஸ்கட் பண்ணுங்க. நீங்க குடுங்க மிச்சம் பண்ணாதீங்க. நீ இப்ப திம்போ ஆளுக்கு பாய் புடிங்க. ஆளுக்கு பாய் நெசமா வீட்டுக்கு மிச்சம் பண்ணி புடிங்க. வீட்டுக்குலாம் மிச்சம் கிடையாது. இங்க பாருங்க गाइस, இவங்கள யூடியூப்ல தேக்கமல, இன்ஸ்டாகிராம்ல கழுவி கழுவி ஊத்துங்க உங்கள. இன்ஸ்டாகிராமில் ஏன்னா சேனலே க்ரியேட் பண்ணலடா. சேனல் க்ரியேட் பண்ணி 24 ஹவர்ஸுக்கு அப்புறம் ஓடிபி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் யூடியூப் அப்லோட் பண்ணணும். மாடு மீனை மீறாண்டா கருவுண்டு. செல்லோடு போட்டுருக்கேன். வண்டுவாமா இங்கே பார்த்துனுங்க. முருகன் குண்டி ஏண்டா